வணக்கம், வெல்கம் டு மை சேனல். என்னோட பேர் ஆர்த்தி. இன்றைக்கி வந்து நம்ம கொடைக்கானல் ட்ரிப் போனோம் இல்லையா, அப்போ வந்து நான் கொஞ்சம் மேக்கப் வீடியோஸும் ஃபிலிம் பண்ணியிருந்தேன். அதில் Day 1 கெட் ரெடி வித் மீ தான் பார்க்க போகிறீங்க. இந்த நாளில் தான் நான் வந்து பின்னாடி சீனரிலாம் தெரிகிற மாதிரி கேமரா செட்டப் பண்ணலான்ட்டு ஒரு மணி நேரம் நான் வந்து வேஸ்ட் பண்ணி கடைசியில் வெளியே குளூர்லேயே உட்காந்து எடுத்தேன். இதில் அந்தளவுக்கு தெரியாதான், ஆனாலும் நான் வெளியே அவுட் சைடில் உட்காந்து ஃபிலிம் பண்ணேன் இது ஃபுல்லாகவே. ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரை. உங்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி மேக்கப் வீடியோஸ்லாம் பிடிக்கும்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. அண்ட் இதுதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில். இங்கேயும் போய் என்ன செக் பண்ணி பாருங்கள். ஸோ வித்வுட் ஃபர்தர் டிலே, லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஃபேஸ் வாஷ்க்கு எப்பயும் போல் டெர்மா வைப்லேருந்து ஹைட்ரா கிளென்ஸை யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து எல்லா ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணலாம். நம்மளோட ஸ்கின் பிஹெச் லெவலை இதை ஒழுங்காக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அங்கே வந்து செம குளிராக, அதனால் வந்து வெளியே உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணி காட்ட முடியல. அதனால் பிஹைண்ட் த சீன்ஸ் போய் கழுவிட்டு வந்துட்டேன். மாய்ஸ்சரைசருக்கு நியூட்ரிடர்ம்லேருந்து விட்டமின் இ மாய்ஸ்சரைசிங் லோஷன் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அங்கே வந்து என்னோடய ஸ்கின் ரொம்ப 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 ட்ரையாக இருந்தது. அதனால் வந்து இதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ப்ரீ மேக்கப் பேஸ்க்கு இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த லோஷனை எல்லா ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப ஆயிலியாலாம் ஆகாது. லிப்ஸுக்கு லனாச்லேருந்து லிப் ஸ்லீப்பிங் மாஸ்க் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். என்னோடய லிப்ஸும் வந்து ஆல்மோஸ்ட் கிராக் ஆகிற அளவுக்கு ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அப்ளை பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ஸ்கின் ட்ரையாக இருக்கனால அந்த மேட் எஃபெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் இலுமினேட்டிங்காக காட்டணுன்ட்டு ஃபேஸஸ்லேருந்து ப்ரைமர் ப்ளஸ் மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன் என்னோடய ஹை பாயிண்ட்ஸில் மட்டும். இந்த வீடியோவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் நான் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி பின்னாடி வந்து சவுண்ட் கேட்குதுன்னு. இதை வந்து என்னால் மியூட் பண்ண மனசே வரல. அதனால் நான் அப்படியே ராவாகவே விட்டுடுறேன். ப்ரைமருக்கு ஸ்மாஷ் பாக்ஸ்லேருந்து விட்டமின் க்ளோ ப்ரைமர் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதுவும் அந்த க்ளோக்காக தான். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறது. இது எனக்கு சாம்பிள் சைஸ் வந்து ஃப்ரீயாக வந்துருந்தது. இதை நான் எப்பயும் போல் ப்ரைமர் அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறேன். இது என்னோடய போஸை வந்து அவ்வளோவா கவர் பண்ணல. அதனால் ஸ்மாஷ் பாக்ஸ்லேருந்து ஃபோட்டோ ஃபினிஷ் ப்ரைமரையும் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். டார்க் ஸ்பாட்ஸ்லாம் கன்சீல் பண்ணுறதுக்கு நான் பேக்லேருந்து டேக் கவர் கன்சீலர் யூஸ் பண்ணிக்கிறேன். இதோட ஷேட் வந்து டார்க் ஸ்வேட். இது ஆல்மோஸ்ட் என்னோடய ஷேடுக்கு க்ளோஸராக இருக்கிற மாதிரி. இதை வந்து ஃபர்ஸ்ட் எங்கெல்லாம் ஸ்பாட்ஸ் இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிவிட்டு நான் பிளெண்ட் பண்ணிக்கிறேன். கன்சீலர் ப்ரஷ்ஷும் நான் வந்து பேக்லேருந்து தான் யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கு. கண்ணுக்கு கீழே கன்சீலர் பிளெண்ட் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அடுத்த ஃபவுண்டேஷனுக்கு நைக்காலேருந்து ஆல் டே மேட் ஃபவுண்டேஷன் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இது இப்போ புதுசாக லான்ச் ஆனது. அங்கே ரொம்ப குளிராக இருக்குது அப்படின்றனால என்னோடய லிக்விட் ப்ராடக்ட் கூட பிளெண்ட் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. என்னோடய ஃபேஸும் ட்ரையாக இருக்குது, ப்ராடக்ட்டும் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பிளெண்டிங்க்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆச்சு. இல்லைனா அங்கங்கே லைட்டாக பிளெண்ட் ஆகாத மாதிரி பேட்சியாக இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. இதை தான் நான் வந்து க்ளோசரில் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள். நேச்சுரல் லைட்டில் மேக்கப் அப்ளை பண்ணால் எப்படி இருக்குன்னு காட்டுன்னு சொல்லியிருந்தீங்க. அதை வந்து அங்கே நான் வந்து ஃபைனலி நான் வந்து பண்ணிட்டேன். இதை வந்து ஃபுல்லாக வெளியே பால்கனியில் வச்சு எடுத்தது தான். ஸோ உங்களுக்கு வந்து மேக்கப் எப்படி ஸ்கின்ல செட் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஹைலைட்டிங்க்கு நெக்ஸ்ட்லேருந்து கான்ஸ்டாப் ஒன்-ஸ்டாப் கன்சீலர் யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப மினிமலாக தான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வெளியே தான் சுற்ற போகிறோம். அதனால் ரொம்ப ஹெவியாக போடலை. ஆனாலும் லைட்டாக என் ஆசைக்காக ரொம்ப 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 மினிமலாக தான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இதை என்னோடய ஃபவுண்டேஷன் ப்ரஷ்லேயே பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அதில் கொஞ்சோண்டு ஃபவுண்டேஷன் இருக்கும் இல்லையா, அதுவும் இதுவும் மெர்ஜ் ஆகி அப்படியே கொஞ்சம் சீம்லெஸ்ஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு பிளெண்டிங்கில் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். இதை செட் பண்ணுறதுக்கு சுகர்லேருந்து லூஸ் பவுடர் எடுத்துக்கிறேன். இதோட ஷேட் வந்து 55 அமெரிக்கானோ. இதுக்கு ஒரு குட்டியான பவுடர் ப்ரஷ் எடுத்து கீழே வந்து நல்லா செட் பண்ணிக்கிறேன். அங்கே வந்து என்ன தான் வந்து எனக்கு ஸ்கின் ட்ரையாக இருந்தாலும் என்னோடய நோஸ்லலாம் வந்து கொஞ்சம் ஆயிலப் ஆகிறது வந்து அது எப்பயும் போல் ஆயிலி ஸ்கின்னுக்கு நடக்க தான் செய்யும். அதனால் அங்கே மட்டும் கொஞ்சம் அதிகமாக வந்து பவுடர் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஃபுல் ஃபேஸ் செட் பண்ணுறதுக்கு மேப்ளின்லேருந்து ஃபிட் மீ காம்பேக்ட் பவுடர் யூஸ் பண்ணிக்கிறேன். இதோட ஷேட் வந்து டாஃபி. ரொம்ப ரொம்ப லைட்டாக தான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அண்ட் என்னோடய நெக்லேயும் வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டும் அப்ளை பண்ணல இல்லையா, அங்கேயும் எனக்கு பிக்மெண்டேஷன் இருக்குது. அதையும் லைட்டாக கவர் பண்ணுறதுக்காக அங்கேயும் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். இதுக்கடுத்து வந்து யாரோ டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க உள்ள வில்லால். ஸோ அதனால் எனக்கு டிவி சத்தம் தான் கேட்குது ஆடியோவில். அந்த பேர்ட்ஸ் சிர்ப்பிங் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாத அளவுக்கு மியூட் பண்ணிடுறேன். ஃபேஸஸ் கேனடாலேருந்து ப்ளஷ் யூஸ் பண்ணிக்கிறேன். இதோட ஷேட் ஹாட் பிங்க். அங்கே வந்து குளிரில் அதனால் வந்து கொஞ்சம் ப்ளஷ்ஷை அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சோண்டு என்னோடய நோஸ் ஸ்டிப்லேயும் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ட்ரெஸ்ஸும் பிங்க்கு, அதனால் வந்து ப்ளஷ்ஷை வந்து கொஞ்சம் ஓவர் டூ பண்ணியாச்சு. ஹைலைட்டருக்கு கே பியூட்டிலேருந்து ஹைலைட்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். இதோட ஷேட் வந்து ஹனி கிளேஸ்.
இது வந்து கொஞ்சம் மினிமலாக அப்ளை பண்ணாலே கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தான் இருந்தது அங்கே. அதனால் நான் கம்மியாக தான் அப்ளை பண்ணேன். இந்த ஹைலைட்டர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சட்டிலாக நம்ம ஸ்கின்லேருந்தே க்ளோ இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு பட்டரி சாஃப்ட் மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும். ஐஷேடோவுக்கு என்னோடய ஃபேவரட் ஆயுதத்தை தூக்கியாச்சு. ஹுடா பியூட்டிலேருந்து மினி அப்சஷன் அமெத்திஸ்ட் பேலட். இதில் இந்த லைட் பிங்க்கை வந்து ட்ரான்ஸ்லேஷன் ஷேடாக வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். நல்லா பிளெண்ட் பண்ணிட்ட அப்புறம் இந்த டார்க் ப்ளம் ஷேடு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பென்சில் ப்ரஷில் எடுத்து என்னோடய அவுட்டோ வி போர்ஷனில் மட்டும் அதை வந்து பிளெண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம ஐஸ்க்கு வந்து ஒரு நல்ல டெப்த்து கொடுக்கும் இது. இதையும் நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அந்த பேலட்லேயே ஒரு லைட் ரோஸ் கோல்ட் ஷேடு, ஒரு மெட்டாலிக் ஷேட் மாதிரி இருக்கும், அதை வந்து என்னோடய இன்னும் கார்னரில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இது வந்து நான் சும்மா தான் அப்ளை பண்ணேன். எதுவும் நான் வந்து ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ணல. லைட்டாக ஷிம்மர் இருந்தால் போதும் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து ஒரு டார்க் மாவ் ஷேடு இருக்கு இல்லையா, ஷிம்மர் ஷேட்லேயே, அதை வந்து என்னோடய ப்ளம் ஷேட் மேலேயே அப்ளை பண்ணிவிட்டேன். ஒரு லைட் கிரேடியன்ட் வரட்டும் அப்படின்றதுக்காக. ஐப்ரோஸ்க்கு நைக்காலேருந்து ஓமை ஐப்ரோ டென்ட் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதோட ஷேட் வந்து சீரியஸ் ப்ரௌன். நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ண டைமில் மேக்கப் டியூட்டோரியல்ஸ்க்கு நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுப்பேன். ஏன்னா நான் ஃபிலிம் பண்ணும்போது ஃபேன் ஓடிட்டுருக்கோம், அப்போ வந்து என்னால் பேச முடியாது அப்படின்ட்டு. இது லிட்டரலாக எனக்கு அதுதான் ஞாபகப்படுத்துது. அப்படியே லைட்டாக வந்து காஜல் அப்ளை பண்ணிக்கிறேன். கே பியூட்டிலேருந்து காஜல் யூஸ் பண்ணுறேன். வாட்டர் லைன் அண்ட் டைட் லைனிங் மட்டும். மஸ்காராக்கு டூ ஃபேஸ்லேருந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதை ரொம்ப நிறைய கோட் பண்ணிக்கிறேன், அப்போ தான் வந்து கண் கொஞ்சம் இதுவாக தெரியும் அப்படின்ட்டு. லிப்ஸுக்கு சுகர்லேருந்து லிப் க்ரையான் யூஸ் பண்ணிக்கிறேன். மேட்டாசெல் லிப் க்ரையான் அப்படின்ட்டு. இதோட ஷேட் வந்து ஸ்டெஃபனி ப்ளம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஷேட். இது சைஸும் குறைஞ்சிருக்கும் அண்ட் நான் வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கும் மறந்துட்டேன். அதனால் அதில் லைட்டாக இருக்கிறத வச்சு தேய்ச்சி அப்ளை பண்ணிக்கிட்டேன். இது உங்களுக்கு வந்து ஃபுல் மேட் எஃபெக்ட் கொடுக்கும் அண்ட் அழியவே அழியாதான். அன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்து ஆயில் ஐட்டம் சாப்பிட்டேன், டீ குடித்தேன், அது இதுன்னு பண்ணேன். எனக்கு வந்து ரிட்டர்ன் வர வரைக்கும் எனக்கு வந்து வாயில் இருந்துச்சு. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணலாம். அண்ட் உங்களுக்கு வந்து டஸ்கி ஸ்கின் டோனாக இருக்குது அப்படின்னா இந்த ப்ளம் ஷேட் வந்து செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெய்லி லிப்ஸ்டிக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக செட் பண்ணுறதுக்கு ஸ்மாஷ் பாக்ஸ்லேருந்து செட்டிங் ஸ்ப்ரே யூஸ் பண்ணிக்கிறேன். அது அப்படியே ஃபுல்லாக ட்ரை ஆன அப்புறம் அவ்வளோதான், நம்ம மேக்கப் முடிச்சாச்சு. எனக்கு பை த டைம் எனக்கு வந்து மூஞ்செல்லாம் வீங்கிருச்சு, ஃபுல்லாக நோஸ் ப்ளாக் ஆகிடுச்சு, செம்ம குளிர் ஷிவர் ஆக ஆரம்பிச்சிச்சு, டெம்பரேச்சர் லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து நெக்ஸ்ட் டேலேருந்து நான் உள்ளே தான் ஃபிலிம் பண்ணேன். எதுக்கு இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுப்பானே, அங்கே போயிட்டு நம்மளுக்கு உடம்பு முடியாமல் போயிட போகுது. பட் ஆனாலும் இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நான் பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபைனல் லுக். நான் வந்து பெண்டன்ட் வந்து லோலோ லிப்பா அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கினது. நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த 2 நாள் கெட் ரெடி வித் மீயும் நான் வந்து போஸ்ட் பண்ணட்டுமா அப்படின்ட்டு. அது ஒன்று வேறு லுக் தான் பண்ணேன், ஆனாலும் வந்து கேட்டுக்கிறேன். ஓகே, ஹோப் யூ கைஸ் லைக் திஸ் வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.